ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு மை சேனல் தருணின் சுவையரம்பு. இந்த வீடியோவில் ரோட் சைடு வேர்க்கடலை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா புளிப்பாக காரமாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைமில் இந்த மாதிரியான ஸ்நாக்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு குக்கரில் 1 கப் வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். வேர்க்கடலை குக்கருக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இது வறுக்காத வேர்க்கடலை. இந்த வேர்க்கடலையை நான் ஊற வைக்கலை, அப்படியே ஆட் பண்ணிட்டேன். ஊற வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். இதுக்கு தேவையான உப்பு ஒரு 1 டீஸ்பூன் வரைக்கும் உப்பு ஆட் பண்ணி குக்கர் க்ளோஸ் பண்ணி ஒரு 7 to 8 விசில் நான் வச்சுக்கிட்டேன். நீங்கள் ஊற வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரமாக வெந்துடும். இப்போது இது நல்லா வந்துருச்சுங்க. வேர்க்கடலையை பொறுத்த வரைக்கும் நல்லா குழைய வேகணுன்ற அவசியம் இல்லை. ஓரளவுக்கு வெந்தாவே போதும். உங்களுக்கு நல்லா குழஞ்சி வேக வைக்கணும்னா கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணுங்கள். நல்லா வெந்து வந்துடும். அடுத்ததாக வேர்க்கடலை இருக்கிற தண்ணியை நல்லா வடிச்சுக்கலாம். தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததா பொடியா நறுக்குன பெரிய வெங்காயம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். கேரட் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லா துருவி ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததா தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததா பச்சை மிளகாய், இது பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா பச்சை மிளகாய் ஆட் பண்ணாதீங்க. அடுத்ததா பொடியா நறுக்குன கொத்தமல்லி இலை, பொடியா நறுக்குன கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு எலுமிச்சைப்பழ சாறு ஆட் பண்ணிக்கலாம். எலுமிச்சைப்பழ சாறு ஆட் பண்ணதுக்கு அப்புறமா சாட் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் சாட் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததா காரத்துக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் உப்பு. நம்ம வேக வைக்கும் போது கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியிருந்தோம், அதனால இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணாவே போதும். நல்லா எல்லா மசாலாவும் ஒன்றோட ஒன்று கலக்கிற வரைக்கும் கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒரு பிளேட்டாக சர்வ் பண்ணிங்கன்னா அவ்வளோதாங்க, சூப்பரான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிருச்சு. சின்ன குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரோட் சைடு வேர்க்கடலை எப்படி செய்யறதுன்னு பார்த்துருக்கோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அடுத்த வீடியோவில் வேறொரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.